உலகமெங்கும் வாழும் மக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நம்மளுடைய சேனலுக்கான டெலகிராம் பேஜ் இருக்கு அண்ட் வாட்ஸ்அப் பேஜ் இருக்கு. ஸோ அங்க போயிட்டு நம்மளுடைய சேனலை நீங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. அங்க நம்ம போடக்கூடிய ரீசன்ட் டைம்ல அமேசான் அண்ட் பிளிப்கார்ட், மிந்த்ரா, மீஷோ, ஜியோ இந்த மாதிரி எல்லா இடங்கள்ல இருந்து வரக்கூடிய ஆஃபர் அண்ட் அப்டேட்ஸ் எல்லாத்தையுமே நம்மளுடைய டெலகிராம் சேனல்ல ஷோரா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இமீடியட்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்தரா வரக்கூடிய நிறைய ஆஃபர் அப்டேட்ஸ் மிஸ் பண்ணாதீங்க, தெரிஞ்சுக்கலாம். லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன், போய் செக் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய ப்ராடக்ட் டாப் 5 பெஸ்டா வரக்கூடிய 1.5 டன்னுக்கான பெஸ்ட் சம்மர் ஏசி தான் நம்ம பார்க்க போறோம். கண்டிப்பா நம்மளுடைய வீடுகள்ல சம்மர் வந்துருச்சு அப்படின்னாலே நம்ம ஏதாச்சும் ஒரு ஏசியை வாங்கணும், இல்ல இருக்கிற ஏசியை நம்ம சர்வீஸ் பண்ணணும், இந்த மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். நம்மள நிறைய பேர் புது ஏசி வாங்கணும் அப்படின்ற மாதிரியான காம்பினேஷன்ல மைண்ட் செட்ல இருக்கிறோம் அப்படின்னா நமக்கு எந்த ஏசி பெஸ்டா இருக்கும், அதுல என்ன ஸ்பெசிபிகேஷன் இருந்தா நமக்கு இப்ப வரக்கூடிய லேட்டஸ்டான மாடலா கிடைக்கும் அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். பொதுவாவே நம்மளுடைய ரூமோடைய சைஸுக்கு ஏத்த மாதிரி தான் நம்ம ஏசியை சூஸ் பண்ற மாதிரி இருக்கும். அந்த வகையில நீங்க போடணும்னு நினைக்கக்கூடிய உங்களுடைய ரூம் சைஸ் 1.5 டன்னை பொறுத்த வரையில பாத்தீங்கன்னா 111ல இருந்து 150 ஸ்கொயர் ஃபீட் குள்ள இருக்கு அப்படின்னா தாராளமா நீங்க 1.5 டன்ல இருக்கக்கூடிய இந்த ஏசியை ஷோரா போடலாம். அதாவது பெரும்பாலும் 1.5 டன் அப்படிங்கிறது மீடியம் சைஸ் ரூமுக்கு ரொம்பவே ஆப்டா இருக்குங்க. இப்ப இருக்கக்கூடிய ஏசி மாடல்ஸ் எல்லாத்துலயுமே ஏஐ ஃபீச்சர் இன்டிகிரேட் பண்ணிருக்காங்க. ஒன்ஸ் நீங்க இந்த ஏஐ ஃபீச்சரை உங்களுடைய ரிமோட் வழியா எனேபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா உங்களுடைய ரூமுக்கு ஏத்த மாதிரியான கூலிங்கை உள்ள இருக்கக்கூடிய ஹியூமன்ஸ் உள்ள இருக்கக்கூடிய டெம்பரேச்சரை பேஸ் பண்ணி அதுவே பாத்தீங்கன்னா ஆப்டிமைஸ் பண்ணிக்கக்கூடிய வகையில கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம கன்வீனியன்ஸ் அப்படின்ற ஆப்ஷன் வருது. அதாவது 6-in-1, 5-in-1, 4-in-1 அப்படின்ற காம்பினேஷன்ல வரும். இதை பொறுத்த வரைக்கும் நீங்க பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய தேவைக்கு ஏத்த மாதிரி நீங்க கூலிங் மோட்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியுங்க. நார்மலாவே 1.5 டன்ல பாத்தீங்க அப்படின்னா நம்ம ரேட்டட் அதிகமாகவும் நம்ம சூஸ் பண்ணும் பொழுது 116%க்கும் அதிகமான ஒரு கூலிங் எஃபிஷியன்சியை தாராளமா நம்மளால என்ஜாய் பண்ண முடியும். இதுல மிக முக்கியமான விஷயம், நம்ம ஒரு ஏசி போடுறோம் அப்படின்னா ஐயோ பவர் அதிகமா கன்சப்ஷன் பண்ணும் அப்படின்ற மாதிரி நம்ம யோசிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா உங்க வீட்ல இருக்கக்கூடிய அந்த ஏசியை 5 ஸ்டார் ரேட்டட்ல இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டோ இல்ல அட்லீஸ்ட் மினிமமா 3 ஸ்டார் ரேட்டட் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்டை சூஸ் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. அஃபோர்டபிளா கிடைக்குது 1.5 டன், அதை விட சீப்பா இருக்கு அப்படின்னா அப்ப அதுல அதிகப்படியான எனர்ஜி கன்சப்ஷன் அப்படிங்கிறது எடுக்கும். நிறைய ப்ராடக்ட்ல டுவல் இன்வெர்டர் ஆப்ஷனோடவே வருது. சோ இப்போ இதுக்கு அடிஷனலா நம்ம ஸ்டெபிலைசர் போட வேண்டிய அவசியம் இங்க இருக்காது. உங்க வீட்ல 3 phase EV கனெக்ஷன் இருக்கு அப்படின்னா தாராளமா நீங்க இந்த மாதிரி 5 ஸ்டார் ரேட்டட், அது மட்டும் இல்லாம இன்வெர்டர் பேஸ்ல வரக்கூடிய ப்ராடக்ட்டுக்கு ஸ்டெபிலைசர் அப்படிங்கிறது 3 phase இருக்கக்கூடிய வீடுகள்ல தேவைப்படாது அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன்னா நம்ம அதிகமா அப்படிதான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஏன்னா அதுல ஒரு ஃபேஸ் போனாலுமே இன்னொரு ஃபேஸ் வழியா நமக்கு கண்டிப்பா பவர் அப்படிங்கிறது கிடைக்கும். அடுத்தபடியா சிங்கிள் ஃபேஸ் இருக்கு அப்படின்னா உங்களுடைய பர்சனல் செக்யூரிட்டி அண்ட் சேஃப்டிக்காக நீங்க தாராளமா ஒரு ஸ்டெபிலைசர் வேணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். டுவல் ரோட்டரி கம்ப்ரஸர் இருக்கிறதுனால நல்லாவே ஒரு எஃபிஷியன்சி இருக்கும் உங்களுக்கு. இதுல வைப்ரன்ட் மோட் கொடுத்திருப்பாங்க, 4-way ஸ்விங் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. ஹாரிசான்டல் அண்ட் வெர்டிகல் ரெண்டு சைடுலயுமே நம்மளுக்கு லோயர்ஸ் மூவ் ஆகிறதுனால ஈவனான ஒரு கூலிங் நம்மளுடைய ரூம் ஃபுல்லா ஸ்ப்ரெட் ஆகும். இதுல கன்வெர்ட்டபிள் ஆப்ஷன், அதை தாண்டி ஏடிசி சென்சார்ஸ் கொடுத்திருக்காங்க. இதெல்லாமே இன்னும் கூடுதலான ஒரு பெனிஃபிட்ஸ் அப்படினே சொல்லலாம் ஏசியை பொறுத்த வரைக்கும். ஹெச்டி ஃபில்டர்ஸ் நீங்க வாங்கக்கூடிய ஏசில கொடுக்குறாங்களான்னு பாருங்க. இது மூலமா தேவையில்லாத வைரஸ், பாக்டீரியாஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏசிக்குள்ள போகாம இருக்கிறதுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். நல்ல ஒரு ஆன்டிவைரஸ் ப்ரொடெக்ஷனுக்காகவும் யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. இது ஹை க்ரூட் காப்பர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரியான காப்பர்ஸ் யூஸ் பண்ணும்போது கூலிங் எஃபிஷியன்சி அப்படிங்கிறது ரொம்பவே நல்லா இருக்கும். எந்த வகைகளிலுமே லாக் ஆகாது. இயர்ஸ் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருந்தாலுமே கூட ஏடிசி சென்சார் அப்படின்ற ஒரு காம்பினேஷன் கொடுத்திருப்பாங்க. இது ரொம்பவே ஹைலி சேஃப்டி பர்பஸ்க்காக ப்ரொவைட் பண்றாங்க. இதன் மூலமா டியூரபிளாகவும் சேஃபாகவும் ஸ்டேபிள் ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கிடைக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்க. ஸ்மார்ட் டயக்னோசிஸ் ஃபீச்சர், இது மூலமா ஏசில என்ன மாதிரியான ஃபால்ட் இருக்கு அப்படிங்கறது நம்ம ஸ்மார்ட் போன் வழியாவே ரொம்ப ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும். நம்ம வாங்கக்கூடிய ஏசி 55 டிகிரி செல்சியஸ் உள்ள இருந்தாலுமே ஈவன் தோ நல்ல ஒரு கூலிங் எஃபிஷியன்சியை கொடுக்கக்கூடிய வகைகள்ல நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் உள்ள இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டா இருக்கணும். கண்டிப்பா 1.5 டன் அப்படின்னு நம்ம சூஸ் பண்ணும்போது நம்ம இந்த மாதிரியான சில விஷயங்கள் பார்க்கும்போது இப்போ நம்ம லிவிங் ஹால்ல இந்த ஏசி யூஸ் பண்றோம் அப்படின்னா ஓரளவுக்கு கொஞ்சம் அதிகமான ஸ்பேஸா கூட இருக்கும். சோ அப்ப அங்க ஈவனா ஸ்ப்ரெட் ஆகணும் அப்படின்னா உங்களுக்கு நல்ல ஒரு கூலிங் எஃபிஷியன்சி இருக்கணும். சோ அந்த ரூம்ல ஓவர் டெம்பரேச்சர் இருக்கு அப்படின்ற பட்சத்துல பெரும்பாலும் பெட்ரூமை விட லிவிங் ஹால்ல அதிகமான டெம்பரேச்சர்ஸ் இருக்கும். சோ நீங்க உங்களுடைய லிவிங் ஹாலுக்கு சூஸ் பண்ணக்கூடிய ஏசில ஈவன் 55 டிகிரி செல்சியஸ் இன்டோர் டெம்பரேச்சரா இருந்தாலுமே அந்த இடத்துல கண்டிப்பா நம்மளுக்கு நல்ல ஒரு கூலிங் எஃபிஷியன்சி அதிகமான டெம்பரேச்சர்லயுமே இன்ஸ்டன்ட் கூலிங் கிடைக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. ஃபேன் ஸ்பீட் அதிகமா இருக்க மாதிரி பாத்துக்கோங்க. அதே மாதிரி சூப்பர் சைலண்டா இருக்க மாதிரியான ப்ராடக்ட்டா இருக்கணும். இது யூனிஃபார்ம் ஏர் ஃப்ளோ அண்ட்
வென்டிலேஷன் ப்ரொவைட் பண்ணிருக்காங்களா அப்படிங்கிறதையும் நம்ம ஏசி வாங்கும்போது பார்க்கணும். பெரும்பாலும் இருக்கக்கூடிய பெரும்பாலான ஏசில வந்து R32 ரெஃப்ரிஜரேட்டரா யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. சோ இது இன்னுமே பெனிஃபிட்டா தான் இருக்கும். இது வந்து என்விரான்மென்ட் ஃப்ரெண்ட்லியும் கூட. நீங்க வாங்கக்கூடிய ஏசில 3 மீட்டருக்கும் அதிகமான இருக்கக்கூடிய அளவுல காப்பர் பைப்ஸ் வந்து ப்ரொவைட் பண்றாங்களா, கேபிள்ஸ் வந்து ப்ரொவைட் பண்றாங்களா, அக்சஸரிஸ் இந்த மாதிரியான விஷயங்களையும் செக் பண்ணிக்கோங்க. வாரண்டி அப்படின்னு நம்ம ஒரு ஏசி சூஸ் பண்ணும்போது பார்த்தோம் அப்படின்னா இதுல ரெண்டு டைப்ல பிரிக்கலாம். ஒன்னு வந்து கம்ப்ளீட் ப்ராடக்ட் வாரண்டி, இன்னொன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கான கம்ப்ரசர் வாரண்டி அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல கம்ப்ரசர் வாரண்டி வந்து 10 இயர்ஸ் பிளஸ் வந்து கொடுப்பாங்க. ப்ராடக்ட் வாரண்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1 இயர் மாதிரி வரும். கம்ப்ளீட் வாரண்டி வரும். உங்களுக்கு 3 மந்த்ஸ் ஒரு தடவை நீங்க வந்து சர்வீஸ் பர்சனை ஹையர் பண்ணி ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லயே வந்து உங்களால சர்வீஸை வந்து மெயின்டைன் பண்ணிக்க முடியும். அதாவது மெயின்டெனன்ஸ் பண்ணிக்க முடியும். இது மூலமா கூலிங் எஃபிஷியன்சி இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஏதாவது லேக்ஸ் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா அந்த வித்தின் 1 இயர்க்குள்ள உங்களால வந்து கிளைம் பண்ணிக்க முடியும். அடுத்தபடியா பிசிபி இருக்கும். ஏன்னா பெரும்பாலும் இப்போ வரக்கூடிய ஸ்மார்ட் ஏசி அது மட்டும் இல்லாம நார்மல் இன்வெர்டர் ஏசி எல்லாத்துலயுமே பிசிபி போர்டு கொடுக்குறாங்க. அதுக்கு 4 இயர்ஸ் சம் பிராண்ட்ல வந்து 5 to 6 இயர்ஸ் வரைக்கும் ப்ரொவைட் பண்றாங்க. சோ அது நல்ல பிராண்டடா நீங்க சூஸ் பண்ணும்போது உங்களுக்கு கரெக்டான வாரண்டி பீரியட் வந்து கிடைக்கும். இப்போ ஒரு ஏசில நம்ம இந்த மாதிரியான சில விஷயங்களை பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நம்மளால ஒரு சூப்பரான ஏசி சம்மருக்கு வாங்கலாம். இப்போ நான் சொல்லி இந்த சில விஷயங்களை பேஸ் பண்ணி இதை சம்மரைஸ் பண்ணி சில பெஸ்டான ப்ராடக்ட் டாப் 8 இல்லைனா டாப் 10 எது பெஸ்டா இருக்கோ அதை வந்து லிஸ்ட் அவுட் பண்ண போறோம். கண்டிப்பா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க இன்னைக்கு இருக்க வீடியோக்குள்ள புகழலாம். 8th பிளேஸ்ல TCL ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 3 ஸ்டார் ஸ்பிளிட் 7 ஸ்டெப் கன்வெர்ட்டபிள் பவர்ஃபுல் ஏசி மாடலா வருது. 4-way ஸ்விங் வித் ப்ளூஃபின் கோட்டிங் ஏசி ஓட தராங்க. ஃபாஸ்ட் கூலிங் வித் PM 2.5 ஃபில்டர் அண்ட் சைலண்ட் ஆபரேஷன் இருக்கும். எனர்ஜி சேவிங் வித் ஈகோ ஃப்ரெண்ட்லி ஏசி மாடலா வருதுங்க. Flipkartல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 27,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 1085 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 7th பிளேஸ்ல Realme ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 1.6 டன் 3 ஸ்டார் ஸ்பிளிட் இன்வெர்டர் வைஃபை ஏசி மாடலா வருதுங்க. 5-in-1 கன்வெர்ட்டபிள் கூலிங் மோட் at 45 ஆல்மோஸ்ட் 55 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வருது. ஐடல் கூலிங் ரூம் அப் டு 170 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் வரும். 4-way ஸ்விங் வித் ஆன்டி ஃப்ரீஸ் ஆட்டோ சென்சேஷனோட தராங்க. Flipkartல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 29,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 7 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 6th பிளேஸ்ல IFB ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 18-in-1 flexi mode for faster and cooling உங்களுக்கு கன்வீனியன்ட்டா கிடைக்கிறதுக்காக கொடுத்திருக்காங்க. பவர்ட் பை AI வித் இன்பில்ட் சென்சாரோட வருது. சவுண்ட் பில்ட் சென்சார் கொடுத்திருக்காங்க. நானோ டெக் கோட்டிங் அண்ட் டியூரபிள் 100% காப்பர் டியூப் கொடுத்திருக்காங்க. R32 ரெஃப்ரிஜரண்ட் கேஸ் அண்ட் டுவல் கோல்டு ஃபின்ஸோட வருது. Flipkartல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 35,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 12,040 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 5th பிளேஸ்ல Voltas ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 1.5 டன்னுக்கான 5 ஸ்டார் ஸ்பிளிட் இன்வெர்டர் 4-in-1 அட்ஜஸ்டபிள் மாடலா வருது. ஹை ஆம்பியன்ட் கூலிங் ஈவன் அட் 55 ஆல்மோஸ்ட் 52 டிகிரி செல்சியஸா வருது. ஆன்டி டஸ்ட் ஃபில்டர் வித் ஆன்டி மைக்ரோபியல் கோட்டிங் கொடுத்திருக்காங்க. ஹாட் அண்ட் ஹியூமிட் இந்தியன் சம்மர் ஆஃப் அப் டு 180 ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் தாராளமா யூஸ் பண்ணலாம். Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 38,490 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 38,492 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 4th பிளேஸ்ல Daikin ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். பவர்ஃபுல் சில் ஆபரேஷன் அண்ட் ட்ரிபிள் ப்ளே டிஸ்ப்ளே ஃபங்க்ஷனோட வருது. கம்ஸ் வித் கூல் ஆன் எக்ஸ்ட்ரீம் டெம்பரேச்சர் 54 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வரும். ஆன்டி கரோஷன் ட்ரீட்மெண்ட் ஸ்டெபிலைசர் ஃப்ரீ ஆபரேஷனா வருதுங்க. 5 இயர்க்கான PCB வாரண்டி அண்ட் PM 1.0 ஃபில்டர்ஸோட வருது. Flipkartல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 40,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.6 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 15,048 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 3rd பிளேஸ்ல ப்ளூ ஸ்டார் ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். 1.5 டன் 5 ஸ்டார் இன்வெர்டர் ஸ்பிளிட் ஏசி மாடலா வருது. உங்களுக்கு வைஃபை மாடலுங்க. கம்ஸ் வித் வாய்ஸ் கமெண்ட் டெக்னாலஜி, ஷெட்யூல்டு ஸ்மார்ட் டைமர் ஃபங்க்ஷன், 5-in-1 கன்வெர்ட்டபிள் மாடல், AI Pro வித் 4-way ஸ்விங் ஃபீச்சர், யூனிஃபார்ம் கூலிங்காக தராங்க. Flipkartல அந்த ப்ராடக்ட் பிரைஸ் 41,500 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 12,849 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 2nd பிளேஸ்ல LG ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். AI AC with diet mode plus 116% வரைக்கும் உங்களுக்கு கெபாசிட்டி போகும். 6-in-1 கூலிங் மோட் அண்ட் ஆப்டிமைசிங் கம்ஃபர்ட் இருக்கும். R32 ரெஃப்ரிஜரண்ட் கேஸ் ஹை க்ரூட் காப்பரோட வருது. கோல்டு ஃபின் பிளஸ் டெக்னாலஜி அண்ட் ஓஷன் பிளாக் ப்ரொடெக்ஷன் கொடுத்திருக்காங்க. Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 43,386 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.4 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 42,810 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. 1st பிளேஸ்ல ஹையர் ஏர் கண்டிஷனர் பத்தி பார்க்க போறோம். எக்ஸா இன்வெர்டர் 2M மீட்டர் லாங் ஏர் த்ரோ இருக்கும். 10 செகண்ட் சூப்பர் சோனிக் கூலிங், 7-in-1 இன்டெலிஜென்ட் கன்வெர்ட்டர் ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. AI கிளைமேட் கண்ட்ரோல் அண்ட் ஹைப்பர் ஸ்ட்ராங்கர் PCBயோட வருதுங்க. எலக்ட்ரிசிட்டி மானிட்டரிங் அண்ட் சூப்பர் ஆன்டி கரோஷன் கொடுத்திருக்காங்க. Amazon ஆல்மோஸ்ட் Flipkartல இந்த ப்ராடக்ட் பிரைஸ் 43,990 ரூபீஸ்க்கு செல் பண்றாங்க. 8.2 ஸ்கோர் ரேட்டிங்ஸ் கொடுத்திருக்காங்க. பேஸ்ட் ஆன் 2,190 வெரிஃபை ரேட்டிங்ஸ் இருக்கு. இப்போ நீங்க பார்த்த இந்த ஏர் கண்டிஷனர் Flipkart Amazon தாராளமா செக் பண்ணிக்கலாம். இதுக்கு லிங்க்ஸ் எல்லாம் கீழ டிஸ்கிரிப்ஷன் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல பின் பண்றேன்.
வேணும் செக் பண்ணிக்கோங்க. மீண்டும் சூப்பரான பார்ட்டி சைனிங் ஆஃப். See you, have a nice day.